ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஏஎஸ் ஹோம். டுடே நம்ம என்ன பார்க்கலான்னா, இந்த கிளைமேட்டுக்கு குழந்தைகளுக்கு சளி இருமல் குறையிறதே இல்லைங்க, வந்துட்டு தான் இருக்குது. எவ்வளோ தான் நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்தாலும் அவங்க ஏதாவது தண்ணி எடுத்து குடிச்சிருவாங்க, இல்லை ஏதாவது ஜில்லுன்னு சாப்பிட்ருவாங்க, சாக்லேட்ஸ் எடுத்து சாப்பிட்ருவாங்க. ஸோ இந்த கிளைமேட்டுக்கு உடனே நமக்கு சளி கோல்டு இந்த மாதிரி நமக்கும் சரி குழந்தைகளுக்கும் சரி அதிகமாக இன்ஃபெக்ட் ஆகுது. அதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம், அந்த மாதிரி வந்தால் அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன டிப்புங்க. நம்ம நார்மலாக குழந்தைங்களுக்கு சாதம் கொடுக்கும்போது நெய் யூஸ் பண்ணுவோம். நம்மளும் சாதத்துக்கு நெய் யூஸ் பண்ணுவோம். அந்த நெய்யை என்ன பண்ணுறீங்கன்னா, ஜஸ்ட் ஒரு 1 வீக்கு தகுந்த மாதிரி 1 ஸ்பூன் நெய்க்கு நீங்கள் 1 கிராம்பு, அட்லீஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் நெய்க்கு 1 கிராம், அந்த ரேஷியோவில் கொஞ்சம் நெய் எடுத்து அதை நெய்யை நல்லா மெல்ட் பண்ணிக்கிங்க. அது நல்லா ஹீட் ஆன உடனே உங்களுக்கு நல்லா தண்ணி மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் ஒரு 2 ஸ்பூனுக்கு 1 கிராம்பு, மேக்ஸிமம் 1 ஸ்பூனுக்கு 1 கிராம் அந்த ரேஷியோவில் நீங்கள் போடுங்க. இது குட்டி ஸ்பூனு, அதனால் நான் ஒரு 2-3 ஸ்பூனுக்கு 1 கிராமோ ஒரு 4-5 கிராம் எடுத்துருக்குறேங்க. அந்த கிராமை நல்லா மெல்ட் ஆகும்போது உள்ளே போட்டுருங்க. அது நல்லா உங்களுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகணும். பாருங்கள் நான் எந்த மாதிரி பண்ணுறேன்னு, அந்த மாதிரி பண்ணுங்கள். அந்த கிராம்பை நல்லா நுரை பொங்கி வரும். அந்த கிராம்பு நம்ம இப்போ போண்டா பஜ்ஜியில் போட்டோன்னா எந்த அளவுக்கு நுரை வருது, அந்த மாதிரி நுரை அது ஃபுல்லாக ஆஃப் ஆயிடணும். அந்த அளவுக்கு நீங்கள் அந்த நெய்யில் அதை நல்லா கொதிக்க விடுங்க. இங்கே பாருங்கள், நான் இந்த மாதிரி கிராம்பு போடுறேனே இந்த அளவுக்கு போடுறேன், ஆனால் நெய் இந்த அளவு தான் எடுத்திருக்கேன். இது காஃப் இருந்தால் 1 ஸ்பூன் நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கும் போது இன்ஸ்டண்ட்டாக கேட்கும். ஆனால் குழந்தைங்க அதை சாப்பிட மாட்டாங்க. கிராம்பு சாப்பிட வேண்டாம், நீங்கள் அந்த நெய் மட்டும் எடுத்து 1 ஸ்பூன் கொடுங்க போதும். சப்போஸ் அவங்க சாப்பிட்லாம் அப்படின்னா என் வீட்டில் கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா, அதில் ஒரு 2 ஸ்பூன் நெய் எடுத்து இட்லி, தோசை, சாதம் என்ன கொடுக்குறனோ அதில் இந்த நெய் 2 ஸ்பூனை விட்டு அப்படியே கொடுத்துருவேங்க. அதுவே ஓரளவுக்கு இன்ஸ்டண்ட்டாக ரொம்ப காஃப் இருக்கிறப்ப அவங்களுக்கு நல்லாவே அது க்யூர் ஆகுது. சேம் டைம் நம்ம நெய் கொடுக்கும் போது சளி அதிகம் ஆகும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் நெய் காய்ச்சி எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சளி அதிகமாக பிடிக்காது. ரொம்ப உங்களுக்கு நெய் இந்த மாதிரி மெல்ட் ஆகாமல் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, ஜில்லுன்னு இருக்குதுன்னா அந்த டைமில் இந்த மாதிரி நீங்கள் ஆல்ரெடி கிராம்பு போட்டு காய்ச்சி வச்ச நெய்யை திரும்பவும் லைட்டாக ஹீட் பண்ணி சாதத்தில் போட்டு ஊட்டி விடுங்க. செகண்ட் டிப், இந்த மாதிரி தண்ணியில் கொஞ்சம் துளசி, திருநீற்று பச்சையில், கற்பூரவள்ளி இலை, இந்த 3 இலையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு இந்த மாதிரி ஹாட் வாட்டர் பாட்டில் ஃப்ளிப்கார்ட்டில் இருக்குங்க. செல்லோ பிராண்ட். மினிமம் ஒரு 4 to 5 hours தண்ணி நல்லா சூடாக இருக்குது. அந்த மாதிரி தண்ணியில் போட்டு பாட்டிலில் ஃபில் பண்ணி வச்சுட்டு எப்போவுமே வார்ம் வாட்டராகவே குழந்தைகளுக்கு கொடுங்க. கோல்டு இல்லாத டைம் நீங்கள் ஒரு நாள் இந்த மாதிரி கொடுங்க, ஒரு நாள் ஜீரகம் போட்டு கொடுங்க, ஒரு நாள் நார்மல் வாட்டர் கொடுங்க. ஏன்னா எல்லா வாட்டருமே அவங்களுக்கு ஒத்துக்கணும். அதுக்காக தான் எல்லாம் கலந்து கொடுங்கன்னு சொல்கிறேன். பாருங்கள், என் பொண்ணு கிராம்பு போட்ட நெய் சாப்பிடவே மாட்டா. நான் இட்லி மேலே எந்த அளவுக்கு நெய் விட்டுருக்குறேன்னு பாருங்கள். இது அட்லீஸ்ட் ஒரு 1/2 இட்லி தான் சாப்பிட்றான்னா அந்த நெய் போதும். சப்போஸ் பத்தலை அப்படின்னா இன்னும் 2 ஸ்பூன் நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க, சாப்பிட ஆட் பண்ணிக்கிங்க. நமக்கு இட்லியோடையே உங்களுக்கு அந்த நெய்யும் உள்ளே போயிடும், அவங்களுக்கும் அது தெரியாது. ஸோ இந்த மாதிரி கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். தேர்ட் டிப், ரொம்ப இருமல் இருந்ததுன்னா இந்த மாதிரி குழந்தை இல்லாமல் ஒரு 4 வயசு 3 வயசுக்கு மேலே இருந்தாங்கன்னா அந்த ஏலக்காயை லைட்டாக தட்டி விட்டு ஜஸ்ட் உள்நாக்கில் நல்லா படும்படியாக ஒரு 1 hour 2 hour அப்படியே வச்சுக்க சொல்லுங்கள். அந்த எசன்ஸ் தொண்டைக்குள்ளே போனாவே அந்த காஃப் குறைஞ்சிரும். பெரியவங்களுக்கு ஒரு 2 to 3 ஏலக்காய் அதே மாதிரி வச்சுக்கோங்க. நமக்கும் அதே மாதிரி இன்ஸ்டண்ட்டாக குறையும். சேம் இதை நான் ஃபாலோ பண்ணியிருக்கிறேங்க, அதில் தான் சொல்கிறேன். இந்த மாதிரி ரொம்ப குட்டி குழந்தையாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நல்லா அரைச்சி வச்ச ஏலக்காய் தூளை நம்ம கையில் எடுத்து லைட்டாக அவங்க உள்நாக்கில் படுற மாதிரி வச்சு விட்டுருங்க போதும். அதுவே உங்களுக்கு நல்லா காஃப் சரி பண்ணுங்க. சேம் டைம் இந்த மாதிரி ஜில்லுன்னு இருக்கிற கிளைமேட்டில் ரொம்ப ஸ்வீட்டு, கடை ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி கொடுக்காம இந்த மாதிரி அவிச்ச கடலை, கிழங்கு இந்த மாதிரி வேக வச்சு கொடுங்க. இந்த மாதிரி கிழங்குலாம் எடுத்துக்கும் போதும் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. சேம் டைம் நம்ம ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கும் போதும் நல்லா வார்ம் வாட்டரே கொடுத்துருங்க. ஏன்னா இந்த கிளைமேட்டுக்கு ஃப்ரூட்ஸு சில டைம் இன்னும் கோல்டு இன்க்ரீஸ் தான் பண்ணும். ஸோ அந்த மாதிரி பண்ணுங்கள். நான் எப்போதுமே கிழங்கு வேக வைக்கும் போது சில பேர் ஆவியில் வேக வைக்கிறாங்க மரவள்ளி கிழங்கு. ஆனால் நான் அந்த மாதிரி பண்ணுறதில்ல, எனக்கு அந்த டேஸ்ட் பிடிக்கல. நான் கொஞ்சம் தண்ணி விட்டு உப்பு போட்டு தான் வேக வைக்கிறேன். ஆனால் நிறையா பேர் அதை ஃபாலோ பண்ணுறதில்ல. ஹெல்த் வைஸ்
இதை விட அதுதான் நல்லதுன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரியல, ஆனால் எனக்கு இந்த டேஸ்ட் பிடிச்சதுனால என் வீட்டில் இந்த மாதிரி தான் செய்கிறேன். அப்படியே என் பெரிய பொண்ணுக்கு தேவையான ஃப்ரூட்ஸு, கிழங்கு இந்த மாதிரி எல்லாமே வேக வச்சு எடுத்து பேக் பண்ணிட்டேங்க ஹாஸ்டல் கொண்டு போக. இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. இந்த ஹெல்த் டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க, வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க. இப்போ நான் சொன்ன எல்லா டிப்ஸும் நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தாலும் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். 4 துளசி, திருநீற்று பச்சிலை, கற்பூரவல்லியில் ஒரு சின்ன பீஸ் வெற்றிலை, இந்த 4ஐயும் போட்டு நல்லா வாஷ் பண்ணி லைட்டாக இந்த மாதிரி வதக்கி அதை கொடுங்க. அப்போ தான் சளி சுத்தமாக 2 டேஸில் க்யூர் ஆகுதுங்க. ரொம்ப குழந்தையாக இருந்தால் மென்று சாப்பிட மாட்டாங்க. ஸோ நீங்கள் நல்லா அரைச்சி கொடுங்க. இல்லைன்னா மிக்சியில் நம்ம டீ போட இஞ்சி தட்டுவோம்ல, அதில் கூட நல்லா அரைச்சி எடுத்து கொடுங்க. நான் ஒரு 10 இயர்ஸாக இதை தாங்க ஃபாலோ பண்ணுறேன். இது கேட்குற அளவுக்கு எந்த ஒரு மெடிசனும் அவங்களுக்கு கேட்கவே கிடையாது. 10 இயர்ஸாக கோல்டு, காஃப் இந்த மாதிரி எதுக்காகவும் நான் ஹாஸ்பிட்டல் போனதே கிடையாதுங்க. இந்த டிப்ஸை ப்ராப்பராக நல்லா வதக்கி இதே மாதிரி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக க்யூர் ஆகும். ஆனால் சில பேர் வெறும் தலையாக கொடுக்குறாங்க, வதக்கி கொடுக்காம. அதனால தான் சரியாகிறது இல்லை. ஒரு நாளைக்கு 2 to 3 வேளை இதை கொடுங்க. காலையில் வெறும் வயிற்றுலையும், நைட்டும், மதியம், இந்த மாதிரி 3 நேரம் கொடுத்தீங்கன்னா 2 டேஸில் கண்டிப்பாக க்யூர் ஆகும். டிப்ஸ் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.